வெல்கம் டு தாய் நாட்டு சமையல். நான் உங்கள் கணேஷ் பிரபு. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஒரு டிஷ் ஒன்று சொல்லித்தர போகிறாங்க. அந்த டிஷ் நேம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரிப்ஸ் சில்லி சிக்கன். இதை எப்படி ஈஸியாக செய்கிறதுன்றதை பார்க்கலாங்களா? வாங்க சமைக்க போகலாம். தேவையான பொருட்கள்: அரை கிலோ சிக்கன், வெங்காயம் ஒரு நம்பர், ஒரு முட்டை, 3 டீஸ்பூன் சோயா சாஸ், 4 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர், அரை டீஸ்பூன் வெள்ளை மிளகு, பொடியாக நறுக்கின பூண்டு 50 கிராம், பொடியாக நறுக்கின வெங்காயம் ஒரு நம்பர் 50 கிராம், 1 இன்ச் இஞ்சி பொடியாக நறுக்கினது, 3 டீஸ்பூன் ஒயிட் வினிகர், கேப்சிகம் 50 கிராம், பச்சை மிளகா 2 நம்பர், பச்சை மிளகா பேஸ்ட் 3 டீஸ்பூன், உப்பு அரை டீஸ்பூன், சர்க்கரை 1 பிஞ்ச், பொடியாக நறுக்கின கொத்தமல்லி 1 டீஸ்பூன், ஸ்ப்ரிங் ஆனியன் 3 டீஸ்பூன், எண்ணெய் பொரிச்செடுக்கிறதுக்கு. இந்த மாதிரி செஸ் பீஸ் எடுத்துக்கோங்க. மேலே இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நம்மளுக்கு ஃப்ளாட்டாக சப்பையாக கிடச்சிருங்க. இந்த மாதிரி ஃப்ளாட் ஆனதுக்கப்புறம் நம்ம நீட்டாக இந்த மாதிரி ஸ்ட்ரிப்ஸ் கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அரை கிலோ சிக்கன்லேயும் வந்து நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்களா? இந்த மாதிரி ஃபுல்லாக அரை கிலோ சிக்கன் மொத்தத்தையும் கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதை பாருங்க. இதை எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் அரை டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. வெள்ளை மிளகுத்தூள் அரை டீஸ்பூன், 2 டீஸ்பூன் வினிகர் ஆட் பண்ணுங்க. நீங்கள் வேணும்னா லெமன் ஜூஸ் கூட ஆட் பண்ணிடலாம். இது வந்து புளிப்புக்காக. சோயா சாஸ் 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. முட்டை மஞ்சக்கரு எடுத்துகிட்டு வெறும் வெள்ளையை மட்டும் ஆட் பண்ணுங்கள், 1 முட்டை. 3 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து மேலே வந்து சிக்கனுக்கு மேலே ஒரு கோட்டிங் மாதிரி வரும், ஒரு லேயர் மாதிரி பொரிச்செடுக்கும் போது, அதுக்காகங்க. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. இந்த சிக்கன் பார்த்தீங்கன்னா வெள்ளையாக தான் இருக்கணும். பொரிச்செடுக்கும் போதும் வெள்ளையாக தாங்க இருக்கும். லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலரில் இருக்கும். இந்த மாதிரி எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்குங்க. எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா போட்டு. எண்ணெய் ரொம்ப சூடாக இருக்கக்கூடாதுங்க. நீங்கள் ஃபஸ்ட்டு போடும்போது மீடியம் ஹீட்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கோங்க. இது வெள்ளையாக தான் இருக்கும். கொஞ்சம் நல்லா குக் ஆகணும். லைட் கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறுற வரைக்கும் குக் பண்ணுங்கள். இதை பாருங்கள், கலர் மாறிடுச்சு. இந்த மாதிரி வந்தோடனே எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. மீதி இருக்க சிக்கன் பீசஸையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பேனில் 3 டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதில் பொடியாக நறுக்குன பூண்டு 50 கிராம் ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வதக்கிக்குங்க. அதை ரொம்ப நேரம்லாம் கிடையாதுங்க, சும்மா ஒரு 1/4 நிமிஷம் வதக்கினா போதும். உடனே பொடியாக நறுக்குன வெங்காயத்தையும் ஆட் பண்ணிவிடுங்க. 1 நம்பர் வெங்காயம் 50 கிராம் இதுவும். இதை கொஞ்ச நேரம் வதக்கினா போதுங்க, ஒரு 1/4 நிமிஷம் வதக்கினா போதும். வதக்கிட்டு இதில் இப்போது பொடியாக நறுக்குன இஞ்சி 1 இன்ச், அதாவது 1 டீஸ்பூன்லேருந்து 1.5 டீஸ்பூன் இஞ்சி ஆட் பண்ணிக்கோங்க. நீட்டாக கட் பண்ண பச்சை மிளகா 2 நம்பர் இதே ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கொத்தமல்லி தண்டு அது 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேம் வச்சுட்டு 2 நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வதக்குங்க. நல்லா இது கலர் மாறணுங்க. பூண்டு வந்து குக் ஆகணும். அது வரைக்கும் குக் ஆகிடுச்சு. இப்போது 50 ml தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேம்லேயே மறுபடியும் நல்லா குக் பண்ணுங்கள். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. அதுக்கப்புறமா இதில் 3 டீஸ்பூன் பச்சை மிளகா பேஸ்ட்டு ஆட் பண்ணணும். ஒன்றும் இல்லைங்க, ஒரு 10 பச்சை மிளகா எடுத்துக்கங்க. ஒரு 50 ml தண்ணி ஊற்றிக்குங்க. மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்குங்க. அவ்வளோதாங்க. இதாங்க பச்சை மிளகா பேஸ்ட். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் சோயா சாஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அடுத்து வினிகர் வந்து 2 டீஸ்பூன் ஆட் பண்ணுங்கள். இதுலேயும் நீங்கள் வேணால் லெமன் ஜூஸ் போடுறதுனாலும் போட்டுக்கலாம். 1 பிஞ்ச் சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க அதில். அதுக்கப்புறமா 1 பிஞ்ச் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் வெள்ளை மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கங்க. ரொம்ப மருத்துவமானதுங்க. ஆட் பண்ணிவிட்டு ஹை ஃப்ளேமில் 1 நிமிஷத்துக்கு நல்லா வதக்குங்க. ஹை ஃப்ளேமில் தான் வதக்கணும். இந்த பாருங்கள், இந்த மாதிரி மாறும்.
மாறினதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் நீட்டாக அதை ஆட் பண்ணிக்கோங்க. 1/2 கிலோ சிக்கன் மொத்தத்தையும் ஆட் பண்ணிவிட்டு இதில் குடமிளகா நீட்டாக கட் பண்ணியிருக்கு ஒரு நம்பர் 50 கிராம், இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே வெங்காயம் பெட்டல்ஸ் ஒரு நம்பர் 50 கிராம், இந்த கட்டமாக அது மாதிரி கட் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா ஸ்ப்ரிங் ஆனியன் தண்டு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்ப்ரிங் ஆனியன் 3 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தாள் ஆட் பண்ணிவிட்டு இதில் லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் 1 டீஸ்பூன் பொடியான இருக்குன்னா கொத்தமல்லியாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் 1 நிமிஷத்துக்கு மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்சம் ட்ரை ஆகும், வெஜிடபிள்லாம் குக் ஆகக்கூடாது, கொஞ்சம் நேரம் தான், 1 நிமிஷம் ஓகேங்களா. இந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இப்போது இதில் 50 ml தண்ணி ஆட் பண்ணணும். 50 ml தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் நல்லா குக் பண்ணுங்கள். ஒரு 1/2 நிமிஷத்துக்கு குக் பண்ணால் போதும். ஹை ஃப்ளேமில் குக் பண்ணிவிட்டு இதில் கார்ன்ஃப்ளவர் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது 1 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் 5 டீஸ்பூன் தண்ணி ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இப்போ ஆட் பண்ணோம் இல்லைங்களா, அது வந்து திக்காகி இதில் ஒரு கோட்டிங் மாதிரி வரும். மேலே ஹை ஃப்ளேம்லேயே வதக்கிட்டு இருந்தீங்கன்னா அதை ஆட் பண்ணதுக்கப்புறமா அதை பாருங்கள் இந்த மாதிரி வரணும். உதிரியாக மேலே ஷைனிங்காக கோட்டிங் மாதிரி வந்துருக்கு பார்த்தீங்களா. இந்த மாதிரி வந்துச்சுன்னா டிஷ் ரெடிங்க. தாய்நாட்டு சமையலில் இன்றைக்கி உங்களுக்காக ஸ்ட்ரிப்ஸ் சில்லி சிக்கன் செஞ்சு காட்டியிருக்கேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான். வீடியோ பார்த்தீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Until then, bye from Ganesh Prabhu.